அம்மாள் நாட்டு வைத்திய சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பூசணிக்காய் கூட்டுக்கு தேவையானது தேங்காய், மஞ்சத்தூள், வத்தல் தூள், பூண்டு, ஜீரகம். இதை அரைச்சி வச்சுக்கணும். இது பூசணிக்காயும் கடலைப்பருப்பும் வேக வச்சு வச்சுக்கணும் குக்கரில். இது நம்ம இது சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி மசாலா இது சீரகம், பூண்டு, 4 பல் பூண்டு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, தேங்காய். இதை நல்லா அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அது இது பூசணிக்காயும் கடலைப்பருப்பும் ஒரு 2 விசில் வேக விட்டு, நல்லா வேகக்கூடாது, ஒரு விசில் வேக விட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்துட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் நல்லா வெங்காயம் நல்லா வெந்ததுமே பூசணிக்காய் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிறத பூசணிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி உடம்புக்கு. பூசணிக்காய் கடலைப்பருப்பும் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக சேர்க்காம 1/4 ஸ்பூனு இது வத்தல் பொடி, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம் இது போட்டு நல்லா அரைச்சி, ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயம் நல்லமா வதங்கின உடனே இந்த பூசணிக்காவை தோல் எடுக்காமல் தோலோடி போட்டு வேக வைக்கணும். கடலைப்பருப்பு கூட வேக வச்சு கொட்டி இது வெங்காயத்துக்கு கூட போட்டு நல்லா கொஞ்சம் வேக விடணும். நல்லா கிளறி வேக வைக்கணும். கொஞ்சம் வெந்ததுமே நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு தேவையான உப்பும் போட்டு கிளறி வெந்தவுடனே பூசணிக்காய் கூட்டு கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுனால பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லி தோசைக்கும் எடுத்துக்கலாம். பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு. நம்ம வேறு பாத்திரத்தில் கொட்டி பரிமாறணும். இது பிடிச்சிருந்தன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.